வணக்கம். காவிரியை பாடிய கவிஞர்களுக்கெல்லாம் என் தலை வணக்கம். இது தண்ணீர் தேசத்தின் ஒரு பக்கம், எங்கள் தருமபுரியின் மறுபக்கம். இவள் அன்று தற்பெருமை பேசி ஆணவத்தில் ஆடினாளாம். பின்பு அகத்தியரின் கமண்டலத்தில் அடக்கி வைக்கப்பட்ட பொன்னி வாடினாளாம். அதை காகம் வந்து தட்டிச் சென்றதால் காவிரி ஆனாளாம். இவள் ஆர்ப்பரித்து ஓடும் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாத கரிகாலன் கல்லணை கட்டினான். அங்கிருக்கும் பயிர்களெல்லாம் பச்சையாய் சிரிக்க அதை அவன் வயல்வெளிகளுக்கு பாய்ச்சினான். அதனால்தான் என்னவோ அவன் புகழின் உச்சிக்கு எட்டினான். இவள் குடையில் பிறந்தாலும் நடனத்துக்கான ஒத்திகை ஒகேனக்கலில் பார்க்கிறாள். பறக்கும் பறவை கூட்டமெல்லாம் இந்த காவிரியின் சிறப்பை வானத்தில் ஓவியமாய் வரையும். காவிரிக்கே மோட்சம் கொடுத்த விநாயகர் சிலைகளெல்லாம் செப்டம்பர் மாதத்தில் கரையும். எங்கள் காவேரி குழந்தையில் சிரிப்பாள், இளமையில் குதிப்பாள், முதுமையில் நடப்பாள். இந்த காடுகளை அளந்து பார்க்க கழுகு பார்வை தேவையில்லை, ஒரு கவிஞனின் பார்வை போதும். இந்த பச்சை அரசரின் அழகை பார்க்க பார்க்க கண்கள் விரியும். ஐப்பசி கார்த்திகையில் மட்டும் இங்கே கேரள தேசத்தின் நிழல் படியும். வீரப்பன் வனவாசம் செய்த இக்காவேரி காட்டில் அவன் மனவாசம் இருக்கும். இனி வளரும் செடி கொடிகள் கூட அவன் பெயர் சொல்லியே துளிர்க்கும். ஞாயிறு தோறும் எங்கள் தார்ச்சாலையில் சக்கரம் தேய பறக்கும் கர்நாடக காதல் பறவைகள் இந்த மலைகளின் பிரம்மி பூட்டும் காட்சிகளை பார்த்தாலே தானாகவே முளைக்கும் சிறகுகள். ஒகேனக்கலின் வாசலுக்கு வந்தால் முதலில் வரவேற்பதே சிவப்பாய் அடுக்கி வைக்கப்படும் மீன் வாசம்தான். மீன் வறுவலுக்கான மசாலா அரைக்கும் அம்மியோ அதன் இன்னொரு சிறப்பம்சம்தான். வரவேற்கும் பாணியில் மீன் சாப்பிட அழைக்கும் வியாபார கூட்டம் ஒரு பக்கம், இங்கே காவலர்களின் பட்டாளம் சோதனைக்காக கை நீட்டும் எதிர்ப்பக்கம். எங்கள் ஊர் காதலர்களுக்கு தஞ்சமும் இதுதான், நல்ல காதலர்களுக்கு பஞ்சமும் இதுதான். இந்த காவிரி ஆற்றின் படகில் மிதந்தால் வானத்தில் பறக்கும் விமானம் தோற்று போகும். காலமெல்லாம் இந்த நதியின் பெருமை சொல்லி சொல்லியே காற்றும் கூட தூது போகும். உணவு போராட்டத்துக்காக சாலை மறியல் செய்யும் குரங்கு கூட்டம் அதன் பசியறிந்து தூக்கி எறியும் வாழைப்பழத்துக்கு மட்டும் தலையை ஆட்டும். இங்கே துள்ளித் திரியும் குரங்கு கூட்டமும் உண்டு, தூங்குவது போல் நடிக்கும் முதலை கூட்டமும் உண்டு. குழந்தைகள் ஆசைப்பட்டு பிடிக்க போகும் மீன்கள் நழுவி விடுவதும் உண்டு. பிடிப்பு இல்லாத யாரையும் இங்கிருக்கும் பாறைகள் வழுக்கி விடுவதும் உண்டு. மீன் துள்ளுவதைக் கண்ட எந்த ஒரு குழந்தையும் இங்கிருந்து சிரிக்காமல் போகாது. இந்த அருவியில் குளிப்பவர்க்கெல்லாம் மனம் தன்வசம் இருக்காது. இந்த காவேரி தமிழகம் என்னும் உடம்புக்குள், கிராமங்கள் என்னும் நரம்புக்குள் இரத்த ஓட்டம் போல் நீரோட்டம் பாய்கிறாள். அப்படி இருந்தும் தான் சில ஏரிகளின் தொண்டையை கூட நனைக்காமல் போவதேன் என்ற கவலையோடு வங்கக்கடலில் சேர்கிறாள். பன்னீர் குடத்தில் பிறக்கிறோம், எங்கள் சடங்கு சம்பிரதாயமெல்லாம் இந்த காவிரி கரையில் முடிக்கிறோம். ஓ நயாகரா, இது என்னடா இது? இது என்ன எழுந்து நிற்கும் அருவியா, தண்ணீரின் விஸ்வரூபமா என்று நயாகராவை பார்த்து பிரமித்த கவி பேரரசே, எங்கள் காவிரியும் கண்ணு கெட்டிய நயாகராதான். எங்கள் காவிரியும் நயாகராவின் குழந்தைதான். அவளையும் உன் கவி பேனா எழுதட்டும்.